இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறது தூக்கணாங்குருவி கூடு. கீழ இருந்துச்சு. எடுத்து எப்படி இருக்கு அப்படின்றத உள்ள பார்த்தேன். ஆக்சுவலா பார்த்தீங்கன்னா, இன்னொரு ஒரு கூடும் இதே மாரி பக்கத்துல விழுந்திருக்கு. 2 கூடு ஒண்ணா வந்து எங்க கழனியில விழுந்துட்டு இருந்துச்சு. எப்படி திடீர்னு 2 கூடு வந்துச்சு? எங்கேருந்து வந்துச்சு? அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சா, அப்படியே தென்னை மரத்தில பார்த்தேன். பார்த்தா மேல அ ஒரு கூடு தொங்கிட்டுருக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா 2 ம வழி இருக்கு. ஒண்ணு போறதுக்கா, இல்ல ஒண்ணு வரத்துக்கா என்னன்னு தெரியல. அவங்க மேபி வழி வச்சிருப்பாங்க போல. போயிட்டு உள்ள டோர் மாரி ஏதாச்சும் இலை கில வச்சு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நெனைக்கிறேன். முட்டை போட்டுட்டு, அப்புறம் அதிலயே வந்து குஞ்சு பொரிச்சுட்டு இன்னொரு வழியா வருவாங்களா என்னன்னு தெரியல. அந்த மாரி ஒரு சயின்டிஃபிக்கா அவங்க ஏதோ பண்ணி வச்சிருக்காங்க. நம்பளுக்கு அதெல்லாம் தெரியல. பார்த்தீங்கன்னா, பக்கத்தில இன்னொரு ஒரு ரெட் கூடு இருக்கு. வாவ்! சூப்பர்! என்னால ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அதோ பாருங்க சூப்பரா இருக்கு.